பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, அந்த எஃப்இசெட்டு, பல்சர் அப்புறம் யூனிகார்ன் இந்த மாதிரி பைக்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான கார்பரேட்டர் தான் வரும். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னாக்கா பட்டர்ஃப்ளை அண்ட் வேக்யூம் ஆட்டோமேட்டிக் வேக்யூம் கார்பரேட்டர் தான் இது. இந்த மாதிரியான கார்பரேட்டர் இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிஸ்ஃபயர் ஆகிறது, அப்புறம் ஒரு ஐட்லிங் ஒரு ஈவனாகவே இருக்காது, ஐட்லிங் ஹையாகவும் லோவாகவும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் ரொம்பவே நம்ம ட்ரைவ் பண்ணும்போது கீர் சிக்கும், கீர் போடுறப்போ ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேக்யூம் பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்க, இதை மாற்றுவாங்க. இதை மாற்றினாக்கா சரியாயிடும், சரிங்களா. ஆனால் திரும்பவும் அந்த கம்ப்ளைண்ட் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது உள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் தான். ஸோ அதனால் அந்த கம்ப்ளைண்ட் வரும். இதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி வந்து ஸ்பாக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, ஆக்சுவலாக இந்த கம்பெனி தான் இவங்க இந்த கார்பரேட்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நான் கிட்டத்தட்ட ஒரு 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 6-7 வண்டிக்கிட்ட மாற்றிட்டேன். இதை நல்லாயிருக்கு இந்த கார்பரேட்டர். இது பார்த்திங்கன்னா இந்த டைப் பார்த்திங்கனாக்கா இந்த ஸ்பெண்டர் அந்த மாதிரியான பைக்குக்குள்ள வர கார்பரேட்டர் மாதிரி இது பார்த்திங்கனாக்கா மேனுவல் தான். நம்ம மேனுவலாக வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்தோன்னா ஐட்லிங்கும் நம்ம மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எஃப்இசெட்டுக்காக இது நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக ஃப்ரேசர் பைக் இது. எஃப்சி என்ன எந்த பைக்கு வேணும் நம்ம மாற்றிக்கலாம். இந்த பட்டர்ஃப்ளை கார்பரேட்டர் இருக்க மாதிரி அது மல்டி பிராண்டு தான், சரிங்களா. இந்த கார்பரேட்டர் வந்து உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தவங்க அவுத்தோன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட முடியாது. கார்பரேட்டர் தான் கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு நம்ம மாற்றிட முடியாது. ஏன்னா ஹெட் வால்வு கைடு அவுட்ரு அடிச்சிருக்கலாம், அப்புறம் இந்த காயில் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஃப்இசெட் பைக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளக் அடாப்டர் இருக்குது பார்த்திங்களா, இதில் வந்து பச்சை கலரில் ஒரு பாசி பிடிக்கும். அது பிடிச்சதுனா கூட மிஸ்ஃபயர் ஆகும், சரிங்களா. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இது ப்ராப்பராக நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி தான் நம்ம இதை மாற்றுற மாதிரி இருக்கும். இதை நிறைய வண்டிக்கு மாற்றிருக்கேன், நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.